வந்து டாப் லோடில் ஊற வைக்கிற ஆப்ஷன் இருக்காது. பட் இந்த வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வார்ம் சோக் ஆப்ஷன் இருக்குது. இப்போ வார்ம் சோக் அப்படின்னாக்கா நம்ம வந்து சோக் பட்டனை வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா கோல்டு 10 மினிட்ஸு, ஹாட்டு 10 மினிட்ஸு, கோல்டு 20 மினிட்ஸு, ஹாட் 20 மினிட்ஸு, கோல்டு 30 மினிட்ஸு, ஹாட் 30 மினிட்ஸ், அப் டு 30 மினிட்ஸ் வரையும் 40 டிகிரி செல்சியஸில் வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணுறது மூலியமாக நமக்கு வந்து அழுக்கு நல்லா லூஸ் ஆகிடும். அதனால் வாஷிங் டியூரேஷன் கம்மியாக இருந்தால் கூட வாஷிங் குவாலிட்டி பெட்டராக இருக்கும். என்ன மாதிரி கிளாத்துக்கு இது வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னாக்கா யூனிஃபார்ம்ஸு, பெட்ஷீட்டு, அதே மாதிரி ஒயிட் ஷர்ட்டு, இதுக்கெலாம் வந்து இந்த வார்ம் சோக்குன்றது பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து இந்த மிஷினோட இன்னொரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஸ்டெயின் ஃபைட்டர். இது நம்மளோட ட்ரேட்மார்க் டெக்னாலஜி. இப்போ ஒரு கரை இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் நம்ம என்ன செஞ்சு முடியும்னாக்கா இந்த மிஷினில் நம்ம போட்டு 44 விதமான கரைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பெஷல் விஷயம் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஸ்டீமை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து நார்மலாக ஒரு தடவை இல்லை 2 தடவை ஸ்டீம் வரும். ஓகே, எதில் 2 தடவை ஸ்டீம் வரும்னாக்கா பேபி வேர், ஆண்டி எலஜன். பேபி வேர் அப்புறம் ஆண்டி எலஜன் 2 ப்ரோக்ராம்லேயும் பிகினிங்லேயும் ஸ்டீம் வரும், எண்ட்லேயும் ஸ்டீம் வரும். அதே மாதிரி இதில் வந்து ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. எக்ஸ்ப்ரெஸ், சிந்தட்டிக், டெலிகேட்டை தவிர மற்ற எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கும். இப்போ மிக்சடு டெய்லி அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஸோ ஸ்டீம் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸ்டீம் 60 இல்லைனாக்கா டெம்பரேச்சர் 40 இல்லை டெம்பரேச்சர் 60, 3 ஆப்ஷன் இருக்கும். நம்ம ஸ்டீம் செலக்ட் பண்ணோம்னா டெம்பரேச்சர் 40, அதிகபட்சம் 60 வச்சுக்கலாம். அது மாதிரி ஸ்டீம்னா 60 வச்சுக்க முடியும். ஸோ அதுக்கடுத்து ஐஏபியில் இருக்கக்கூடிய யூனிக்கான ஒரு ஃபீச்சர் வந்துட்டு ஆக்டிவ் மிக்ஸு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிடர்ஜெண்ட்டும் தண்ணியும் மிக்ஸ் ஆகி உள்ளே போகும்போது இந்த வீல் வந்து வாட்டரையும் டிடர்ஜெண்ட்டையும் ப்ரீமிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரிட் பண்ணுறது மூலியமாக சோக்கிங் வந்து பெட்டராக இருக்கும். அதேமாதிரி டாப் லோடை பொறுத்தளவில் டிடர்ஜெண்ட் லிக்யூடோ இல்லை வந்துட்டு பவுடரோ போடும்போது இதில் போட்டுக்கலாம். அலசும் போது போடக்கூடிய கண்டிஷனரும் சேம் டைம் போட்டுக்க முடியும். ஃப்ரண்ட் லோடில் மட்டும்தான் நீங்கள் வந்து டிடர்ஜெண்ட்டும் சாஃப்ட்னரும் சேம் டைம் போட முடியும். நீங்கள் அதேமாதிரி இதை சேம் டைமில் போட்டுக்கலாம். அது சாஃப்ட் க்ளோஸ் டோர் கொடுத்துருக்காங்க. இதனால் டோரும் லைஃப் அதிகமாக வரும், நம்மளோட கைகளுக்கும் இது வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஆன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இது வந்து மிக்ஸ்டு டெய்லியில் இருக்கும். மிக்ஸ்டு டெய்லினாக்கா எல்லா கிளாத்தும் மிக்சடாக போடுறோம். டெய்லி யூஸ் பண்ணுறது வந்து ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்க, 4 பேர் கிளாத்தும் போட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இது மிக்ஸ்டு டெய்லியில் வச்சுக்கலாம். இது வந்து ஏஐயில் இருக்கும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இருக்கும். ஸோ போடுற துணியோட தன்மை, அதாவது வந்து காட்டன்னா பருத்தியில் பண்ண கிளாத்தா, சிந்தட்டிக் அதாவது நைலான் பாலிஸ்டரா, இல்லை எல்லாம் கலந்து போட்டிருக்கோமா, அதுக்கு தகுந்த மாதிரி பல்சேட்டர் ஸ்பீடு, வாட்டர் லெவல், வாஷ் டியூரேஷனை பண்ணுறது மூலிமா கிளாத் லைஃபும் பெட்டராக இருக்கும். சேம் டைம் வந்துட்டு வாஷிங் குவாலிட்டியும் வந்து ஆப்டிமமாக இருக்கும். அதுக்கடுத்து காட்டன். இப்போ காட்டன்ன்றது பருத்தியில் பண்ண கிளாத்துக்கான ஒரு வாஷிங் ப்ரோக்ராம் இது. அதுக்கடுத்து எக்ஸ்ப்ரெஸ்னால் இது 30 நிமிஷம் ப்ரோக்ராம். இது அழுக்கே இல்லை, பேருக்கு வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ப்ரெஸ்ஸு. அதுக்கடுத்து சிந்தட்டிக். இப்போ சிந்தட்டிக் அப்படின்றது செயற்கை நூலில் பண்ணுற நைலான், பாலிஸ்டர், அக்ரிலிக் அதெல்லாம் பண்ணுறது. ஸோ டெலிகேட்னால் மென்மையான கிளாத்தெல்லாம் இருக்குல்ல, நீங்கள் அதெல்லாம் வந்து இந்த டெலிகேட்டில் வாஷ் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து ஸ்டெயின் ஃபைட்டர்னால் கரை இருக்கக்கூடிய 1 or 2 கிளாத் இருக்குன்னா நம்ம போட்டு இதில் வாஷ் பண்ணிக்க முடியும். கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் வாஷ்கர் ப்ரோக்ராம் இது. ஸோ இது நம்ம போகும்போது டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் சூஸ் ஆகிருக்கும். நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் சூஸ் பண்ணுறீங்கன்னாக்கா அதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுக்க முடியுன்றது வந்து உங்களுக்கு இதிலே காமிச்சு கொடுத்துரும். வாஷ் டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, வாட்டர் லெவல் அட்ஜஸ்ட் பண்ணுறது, ஸ்டீமு, ஓகே, எக்ஸ்ட்ரா அலசுறது, ஸ்பின் டைமு, இதெல்லாமே நம்ம இதிலே காமிச்சு கொடுத்துரும். ஸோ அதுக்கடுத்து பெட்ஷீட்டு, அதாவது பிளாங்கெட்டு, ஜீன்ஸ் இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கான பல்கி ப்ரோக்ராம் இது. இதுவும் ஏஐ பவர்டில் இருக்கும். அப்புறம் குழந்தைங்க கிளாத்தை வாஷ் பண்ணுறதுக்கு, அப்புறம் பெரியவங்க கிளாத்து, இல்லை வந்து நம்ம வந்து ஆண்டி அலர்ஜின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹேர் கட் பண்ணிட்டு வரோம், இல்லை வந்து வீட்டில் பெட்டு வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஹேர்லாம் வந்துட்டு கொட்ட ஆரம்பிச்சிது அப்படின்னா நம்ம கிளாத்தில் ஒட்டிக்கும், அது அலர்ஜன்ஸை க்ரியேட் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இது. எனக்கு அலசி புழிஞ்சால் மட்டும் போதுன்னா நம்ம இதை பண்ணிக்க முடியும். இப்போ இதெல்லாம் கொடுத்தா மிஷினும் துவைக்கும், அலசும், புழிஞ்சு கொடுத்துரும். நம்ம ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இதில் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும், துவைக்குது, அலசுது, புழியுதுன்றது இது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். சோக்கு, வாஷு, ரின்ஸு, ஸ்பின்னு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இதில் வந்து ஆப்ஷன்ஸு. இப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணுன்னா அழுக்கு எனக்கு இருக்குது, நான் வந்து ஊற வச்சு துவைப்பேன், வெளியில் ஊற வச்சு துவைக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. வெளியில் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, கஸ்டமர்ஸ் வந்து இதிலே ஊற வச்சுக்கலாம். சோக்குண்டு 2 ஆப்ஷன் இருக்குது, ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர், அப் டு 30 மினிட்ஸ் வரையும் ஊற வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கஸ்டமர் வந்து வாஷிங் டைமை கூட வேரி பண்ணால் பண்ணிக்க முடியும். இப்போ வாஷிங் டைம் பொறுத்தளவில் கஸ்டமர்ஸ் வந்துட்டு ஸோ 5 நிமிஷத்துலேருந்து அவங்க வந்துட்டு
20 நிமிஷம் வரையும் வாஷிங் டைமை வெரி பண்ணிக்க முடியும். வாட்டர் லெவல்ன்றது துணிக்கு தகுந்த மாதிரி அதுவே எடுத்துக்கும். நம்ம அப் டு 10 லெவல் வரையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஹாட் வாட்டர் டெம்பரேச்சர் ஆர் ஸ்டீமு. ஸோ எப்போவுமே வந்து ஹைஜீனுக்காகவும் அதே மாதிரி வந்து அழுக்க லூசன் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து ஸ்டீம்ன்ற விஷயம் கொடுத்துருக்கோம். அப்போ கஸ்டமர் வேணும்னா டெம்பரேச்சர் ஹாட் வாட்டர் வச்சுக்கலாம். டெம்பரேச்சர்னால் அப் டு 60. ஹாட் வாட்டர் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஸோ ஹாட் வாட்டர்னால் 60, ஸ்டீம்னா ஸ்டீம் வச்சுக்க முடியும். அதுக்கடுத்து ரின்ஸு. நார்மலாக டாப் லோட்னா உங்களுக்கு வந்து ஒரு தடவை துவச்சி 2 தடவை அலசணும்னு சொல்லுவாங்க. நம்ம மிஷினில் வந்துட்டு ஸோ அப் டு 5 டைம்ஸ் வரையும் அலசிக்க முடியும். அதே மாதிரி மிஷின்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து புழிஞ்சு கொடுத்துரும். ஓகே, ஒரு 9 நிமிஷம் வரையும் புழிஞ்சு கொடுத்துரும். இல்லை எனக்கு நிறையா புழியணும், ஏன்னா இது 720 RPM மார்க்கெட்டில் ஹையஸ்ட் RPM உள்ள ஒரு மிஷின் இது. இல்லை நான் வந்துட்டு மழை காலத்தில் வீட்டில் வந்து லைன் கட்டி காய வைப்பேன், அந்த மாதிரி ஃபேனில் காயிற மாதிரி காயினா அந்த ஸ்பின் பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாக்க ஏர் ட்ரை ஆப்ஷன் வரும். ஓகே, ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணால் ஏர் ட்ரை ஆப்ஷன் வரும். ஏர் ட்ரை கொடுத்து நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், ட்ரை பண்ணிக்க முடியும். 1 hour 130 2 hours வரையும் நம்ம காய வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு டிலே, எனக்கு வந்து டிலேவாக வாஷ் பண்ணணும் 1 hour கழிச்சு இல்லை 2 hours கழிச்சு நான் நைட்டு தூங்க போகிறேன், காலைல எந்திரிக்கும் போது துவைச்சி அலசி இருக்கணுன்னாக்கா நம்ம வந்து எவ்வளோ ஹவர்ஸ் கால்குலேட் பண்ணி கொடுத்தோம்னாக்கா நம்ம எந்திரிக்கும் போது கிளாத்தை துவைச்சி அலசி புழிஞ்சிருக்கும், நம்ம வந்து எடுத்து காய வச்சுக்கலாம். அதேமாதிரி ஒவ்வொரு 40 தடவைக்கு ஒரு தடவையும் மிஷினுக்குள்ளே இருக்கிற அந்த டப்பை க்ளீன் பண்ணணும். இதில் டிலே ஸ்டார்ட் இருக்கும், டப் க்ளீனும் இருக்கும். நம்ம வந்து இந்த டிலே ஸ்டார்ட்டை லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு டப் க்ளீன் ஆப்ஷன் சூஸ் ஆகிடும். ஓகே, இந்த மாதிரி டப் க்ளீன் சொல்லி வரும். ஸ்டார்ட் கொடுத்தா டப் க்ளீன் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நான் இப்போ ஒன்ஸ் ஸ்டார்ட் கொடுத்துட்டேன், எனக்கு வந்து இந்த போர்டை ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ரின்ஸ் பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணாக்கா இந்த போர்டு வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். சைல்ட் லாக் ஆப்ஷன் இது, இங்கே வந்து லைட் வந்துருச்சு. அதுக்கடுத்து ப்ரீ க்ளீனு. ஓகே, ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து சைல்ட் லாக் கொடுத்துட்டோம்னாக்கா போர்டு ஃப்ரீஸில் இருக்கும். நம்ம திரும்பவும் சைல்ட் லாக் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் மற்ற ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியும். ஓகே, அதுக்கடுத்து ப்ரீ க்ளீன். இப்போ வந்து ப்ரீ க்ளீன்னாக்கா கிளாத்தில் வந்து சாம்பார் அந்த மாதிரி வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னா இந்த ப்ரீ க்ளீனை சூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு 2 நிமிஷம் மிஷினை ஆன் பண்ண உடனே இதில் வந்து வாட்டர் ஷவர் ஆகும். நம்ம வந்து அந்த ப்ரீ ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை நம்ம உள்ளே போட்டுக்க முடியும். அதே மாதிரி இப்போது கிளாத்தில் வந்துட்டு நமக்கு வந்து தூசு இல்லை வந்து முடி டிக்கெட் அந்த மாதிரிலாம் வச்சு போட்டாங்க அப்படின்னாக்கா இதில் வந்து லிண்ட் டவர் ஃபில்டர் இருக்கும். ஸோ இது வந்து என்ன செய்யணுனாக்கா அந்த லிண்ட் எல்லாம் கேப்சர் பண்ணிக்க நம்ம அப்பப்போ எடுத்து இதை க்ளீன் பண்ணிக்க வேணும்.